Hello friends, welcome to Abhishek Unboxing. Budget price la 5000 rupees குள்ள ஒரு சூப்பரான சவுண்ட் அவுட்புட் கொடுக்குற ஹோம் தியேட்டர் வாங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த ஹோம் தியேட்டர் நீங்க செலக்ட் பண்ணலாம். இந்த பர்టిక్యులர் பிராண்ட் இன்ஃபினிட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா டாப் பிராண்டான JBL ஓட இணைஞ்சு இந்த சவுண்ட் சிஸ்டம் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. JBL நாலே தெரிஞ்சிருக்கும் ஒரு டாப்பஸ்ட் சவுண்ட் சிஸ்டம் பிராண்ட்னு. ஸோ கண்டிப்பாக இந்த ஹோம் தியேட்டர் நல்ல ஒரு சவுண்ட் அவுட்புட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பார்த்துடலாம். ஹோம் தியேட்டரை அமேசான் நீட்டாக ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சேஃபாக வந்திருக்கு. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள ஹோம் தியேட்டர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இந்த ப்ராடக்டான அமேசான் இன்வாய்ஸ் பில் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ரேட் டேட் எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்கோம். நாங்கள் இதை வந்து 4500 வாங்கியிருந்தோம். பாக்ஸ் நல்லாவே வெயிட்டாகவே இருக்குது. பாக்ஸ் டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்காண்டி நீட்டாக ஒரு கவராலையும் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். இன்ஃபினிட்டியில் இந்த மாடல் பேர் பார்த்தீங்கன்னா Hardrock 210ங்கிற மாடல். ஹோம் தியேட்டர் நீங்கள் மொபைல், டேப், லேப்டாப், டிவியோட கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். ப்ராடக்டோட எல்லா டீட்டெயில்ஸுமே பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கிறதுக்காக ஸ்க்ரீனில் காட்டுறேன். ப்ராடக்டோட MRP, மேனுஃபேக்சரிங் டேட் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இதிலே பார்க்கலாம். ஸோ சொல்லியிருந்தாலும் ஹார்மனோட ஃபேமிலின்னு. வாரண்டி கிளைம் பண்ணுற QR கோட். நியூ ப்ராடக்ட்னா எப்போவுமே சீல் பண்ணியிருக்கான் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சீலை ஓப்பன் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த பிராண்டு ஹார்மன் ஃபேமிலியில் ஒன்று. JBL, AKG இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் நீங்கள் ஹார்மன் ஃபேமிலியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா டாப்பில் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பேக்கேஜிங் நிறைய கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாம். ஒரு மினி சைஸ் ரிமோட், பவர் கேபிள் அண்ட் ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா உடன் பாக்ஸில் போட்டிருக்கனால நல்லா வெயிட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். 2 சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாகவே இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம மேனுவல்லேருந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேனுவலில் பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. பவர் கேபிள் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஒரு ஆப்டிக்கல் டைப் பவர் கேபிள். என்னதான் பவர்ஃபுல்லான ஹோம் தியேட்டராக இருந்தாலும் பட்ஜெட் ப்ரைஸுக்கு வரும்போது ஏதாவது ஒன்று நம்மளுக்கு குறைச்சி தான் கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் தியேட்டருக்கு ரிமோட் வந்து ரொம்ப மினி சைஸ் ரிமோட் எக்ஸ்ப்ளனேஷன் ஹோம் தியேட்டர் ஆன் பண்ண போகிற சொல்கிறவங்களுக்கு. ஸ்பீக்கரோட பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க சொல்லணும். இது பிளாஸ்டிக் தான், ஆனால் இது வந்து ஒரு ஹார்டான பிளாஸ்டிக்கில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே விழுந்தாலும் டேமேஜ் ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். என் கையில் இருக்கிற ஃபீலிங் எனக்கு தெரியுது. ஸோ ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டின்னே சொல்லலாம். இதுதான் ஸ்பீக்கர்ஸை கனெக்ட் பண்ணுற கேபிள். ஸோ அதே மாதிரி தான் செகண்ட் ஸ்பீக்கரும். ஸோ 2 ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கேபிள் வந்து கலர் டிஃப்ரெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒன்றில் ரெட் கொடுத்துருப்பாங்க, ஒன்றில் ஒயிட் கொடுத்துருப்பாங்க. ஸ்பீக்கரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டாக ஒரு சில்வர் கலர் கோட்டிங்கோட ரொம்ப அழகாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. சப்வூஃபர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உடனில் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு வெயிட்டாகவே இருக்குது. அண்ட் இது ஒரு 6.5 இன்ச் சப்வூஃபர். 6.5 இன்ச்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சவுண்ட் எவ்வளோ அவுட்புட் வரும்னு. சப்வூஃபர் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் ஆப்ரேட் பண்ணுற எல்லா பட்டன்ஸுமே கொடுத்துருக்காங்க. வால்யூம், பாஸ் பண்ணுறது, ப்ளே பண்ணுறது, பவர் ஆஃப் பண்ணுறது அண்ட் USB ப்ளே பண்ணுறது எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. சப்வூஃபர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஏர் வெண்ட்டாக இருக்கட்டும், ஆக்ஸ் போர்ட்டு, ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணுற போர்ட், பவர் கேபிள் கனெக்ட் பண்ணுற போர்ட் அண்ட் மெயின் சுவிட்ச், எக்கோ மோட் சுவிட்ச் எல்லாமே பேக் சைடு நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பவர் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் 2 ஸ்பீக்கர்ஸோட கேபிளையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த பவர் சப்ளை பட்டன் ஆன் பண்ணாலே போதும், சிஸ்டம் ஆன் ஆயிரும். கனெக்ட் பண்ணுறதுல உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் சைடில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பவர் பட்டனை 1 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும், சிஸ்டம் ஆன் ஆயிரும். பவர் ஆன் உடனே பார்த்துருப்பீங்க. எஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சப்வூஃபர் சுற்றி ஒரு அழகாக ப்ளூ கலர் லைட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் USB கனெக்ட் பண்ணி நான் செக் பண்ண போகிறேன். ஏன்னா USBயில் வந்து நான் சாங் ப்ளேபேக் பண்ண முடியாது, காப்பிரைட் ஆயிரும். ரிமோட் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ரிமோட் தான் சொல்லணும். பவர் ஆன் ஆஃப் பண்ணுறது அண்ட் ப்ளூடூத் மோட், ஆக்ஸ் மோட், அதுக்கப்புறம் இந்த லைட்ஸை ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது. அண்ட் ஈக்குவலைசர் பார்த்தீங்கன்னா 3 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. கேமிங் மோட், மியூசிக் மோட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூவி மோட் அண்ட் சவுண்ட் கூட்டுறது, குறைக்கிறது, சாங் சேஞ்ச் பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ரிமோட் தான் சொல்ல முடியும்.
லைட் பிளிங்க்ஸ் ஆகிறத பார்த்துருப்பீங்க. இது வந்து மியூசிக் ஏற்றப்பல லைட் வந்து பிளிங்க்ஸ் ஆகிட்டே இருக்கும். லைட் வேண்டாம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் சினி சாங்ஸ் தான் ப்ளே பண்ணிட்டுருக்கேன். காப்பிரைட் ஆகிருங்கிற காரணத்தினால உங்களுக்கு நான் காட்டலை. நான் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற மியூசிக் ஆப்பில் வந்து மியூசிக் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இயர்ஃபோன்ஸ் மாட்டிக்கிட்டே நீங்கள் கேளுங்க, அப்போ தான் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பேஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தம்பிங் பேஸ் தான். டீப் பேஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டீப்பாக தான் பேஸ் வருது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு கேட்குறதுக்கு. ஒரு 5000 ரூபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான சவுண்ட் அவுட்புட்ஸ் யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டால்பி அட்மாஸ் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இந்த ஹோம் தியேட்டர் அவுட்புட் கொடுக்குங்கிறத பார்த்துடலாம். சவுண்ட் டெஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஹோம் தியேட்டர் சவுண்ட்லாம் சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. 5000 ரூபீஸில் யாராலையும் இந்த ஒரு பவர்ஃபுல்லான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ ஹை வால்யூம்லையும் பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து ரொம்ப டீப்பாக கேட்குது. டீப் பேஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து 5000 ரூபீஸ்க்கு பட்ஜெட் ரேஞ்சுக்கு வாங்குறதா இருந்தால் இந்த ஹோம் தியேட்டர் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூவோட வரேன். ஸோ பாய் பை ஃப்ரம் அபிஷேக் அன்பாக்சிங். சூன் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். Subscribe to Abhishek Unboxing.